ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது ஆர்கே சாய் கிச்சன். இந்த சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வைரல் அண்ட் சளி குணப்படுத்தக்கூடிய கஷாயம் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். 1 ஸ்பூன் நல்ல மிளகு சதைச்சி வச்சுருக்கேன், 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 துண்டு இஞ்சி சதைச்சி வச்சுருக்கேன், 7 கிராம்பு வச்சுருக்கேன், திப்பிலி பவுட்ரு 1/2 ஸ்பூன், கொத்தமல்லி பொடி 1 ஸ்பூன் வச்சுருக்கேன், 1/2 ஸ்பூன் ஜீரகம், ஒரு 10 அல்லது 11 ஸ்பூன் போல் தேவையான அளவு நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணிக்கோங்க. 2 இலை துளசி, 2 வெற்றிலை, தேவையான அளவு கற்பூரவள்ளி, பப்பாளி இலை 3 இலை வச்சுருக்கேன். இனி நம்ம இன்றைக்கி இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இது ரொம்ப நல்லது. இதில் சேரக்கூடிய ஐட்டம் எல்லாம் சளிக்கும் நல்லது, ஃபீவருக்கும் ரொம்ப நல்லது. பார்க்கலாம். 3 கப்பு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். 2 இலை துளசி போட்டிருக்கேன், 2 வெத்தலை போட்டிருக்கேன், கற்பூரவள்ளி, பப்பாளி இலை, இஞ்சி, 7 கிராம்பு, நல்ல மிளகு பொடிச்சு வச்சுருக்கிறது, ஜீரகம் 1/2 ஸ்பூனு, கொத்தமல்லி பவுட்ரு 1 ஸ்பூன், இல்லைன்னா நீங்கள் முழு கொத்தமல்லியும் யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லது தான். மஞ்சள் 1/2 ஸ்பூன், திப்பிலி பவுடர் தேவையான ஒரு 1/2 ஸ்பூன் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ரொம்ப கடுக்கும் திப்பிலி பவுடர். தண்ணி நல்லா சூடாகட்டு, மிக்ஸ் பண்ணி கொடுத்துப்போம். நல்லா கொதிச்சு வருது. நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்றவாறு எக்ஸ்ட்ரா வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம 3 கப்பு தண்ணி சேர்த்தோம், 1/2 கப்பு வாரது வரை காய்ச்சலாம். ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிடுவோம். கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இந்த கஷாயம் ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதில் சேர்ந்துருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து ரொம்ப சளிக்கு நல்லது, ஃபீவருக்கும் ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணுங்கள். அடிக்கடி சளி வந்தாலோ ஃபீவர் வந்தாலும் இந்த கஷாயம் நீங்கள் மார்னிங் அண்ட் நைட் எடுத்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது.